Hi, I am Dr. Kavitha. I am acupuncturist and psychologist. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் சொல்கிறது வந்து லிங்க முத்ராயை பற்றி தான். முத்ராயை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஒரு குறிப்பிட்ட டைம் நம்ம இந்த நிறைய முத்ராஸ்க்கு நிறைய டிஃப்ரெண்ட் நம்மளோட பாடி இதில் வந்து பெனிஃபிட் இருக்குது. அதாவது முத்ராஸ்ன்னு சொல்கிறது வந்து நம்மளோட ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் அண்ட் நம்மளோட எனர்ஜி. ஸோ எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணதுக்கு, நம்மளோட மைண்டை வந்து பேலன்ஸ் பண்ணதுக்கு, பாடியோட எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணதுக்கு முத்ராஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய டைப் ஆஃப் முத்ராஸ் இருக்குது. அதுக்கு எல்லாமே ஒரு குறிப்பிட்ட மெத்தட் இருக்குது. இது இவ்வளோ டைம் பண்ணணும், இவ்வளோ நேரம் பண்ணணும், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு நாளைக்கு இத்தனை வாட்டி டைம் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் ஒரு நோய்க்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணதுக்கெல்லாம் ஒரு முத்ரா இருக்குது. நான் இன்றைக்கி சொல்கிற வந்து லிங்க முத்ரான்னு சொல்கிறது தான். நீங்கள் கேட்டிருப்பீங்க லிங்க முத்ரான்னு சொல்கிறது. லிங்க முத்ராயோட பெனிஃபிட் அப்படின்னு சொல்கிறது வந்து ஃபயர் எலிமெண்ட்ஸ் பேலன்ஸ் பண்ணும். அதாவது ஹீட், பாடியோட ஹீட்டை பேலன்ஸ் பண்ணதுக்கு லிங்க முத்ரா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த முத்ரா வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைமில் வந்து 10 to 12 minutes வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதாவது இந்த டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3 டைம் கூட இந்த முத்ராஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். இதோட பெனிஃபிட் அப்படின்னு சொல்கிறது வந்து கபதோஷம்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது நம்மளோட பாடியில் இருக்க எக்ஸசிவான பல்கம் இல்லைன்னா ஃபேட் இருக்கும் இல்லையா, ஒபேசிட்டி இருக்கவங்க, வெயிட் லாஸ் கம்மி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லிங்க முத்ரா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி லாங் டைமாக இருக்க சைனஸாக இருக்கட்டும், கோல்டு அடிக்கிற வரவங்க, அதே மாதிரி நமக்கு கஃப், ஆஸ்மா, அந்த மாதிரி கஃப் ரிலேட்டடான அதிகமாக பல்கம் எல்லாம் இருக்கும் இல்லையா, மியூக்கஸ் எல்லாம் பாடியில் இருக்குன்னா இந்த லிங்க முத்ரை யூஸ் பண்ணும்போது அது டிசால்வ் ஆகி நம்மளோட பாடியிலன்னா ரிலீவ் ஆகும். அதே மாதிரி ஃபயர் எலிமெண்ட்ஸ், அதாவது ஹீட் பேலன்ஸ் பண்ணதுனால எக்ஸசிவ் ஃபேட், நம்மளோட பாடியில் வந்து எக்ஸசிவ் ஃபேட் இருந்ததுன்னா அது டிசால்வ் பண்ணதுக்கு லிங்க முத்ரா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பாடியோட மெட்டபாலிசத்தை பேலன்ஸ் பண்ணதுக்கு லிங்க முத்ரா யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து ரெகுலராக மெனிஸ்ட்ரல் பீரியட் வரல ஃபீமேலுக்கு, கைனிக்கான ப்ராப்ளத்துக்கு, அதாவது மெனிஸ்ட்ரல் சைக்கிள் ரெகுலராக இல்லாமல் இருக்கவங்க லிங்க முத்ரை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஃபீமேலுக்கு வந்து மெனிஸ்ட்ரேஷன் ரெகுலேட் பண்ணதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி மென்னுக்கு வந்து, அதாவது ஆண்களுக்கு வந்து விரைப்பு தன்மை கம்மியாக இருக்கும் இல்லையா, அதாவது ஈடின்னு சொல்லுவோம், எரெக்டல் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லுவோம், சீக்கிரமாக டிஸ்சார்ஜ் ஆகிறது, இல்லைன்னா செக்ஷுவல் இதில் வந்து கொஞ்சம் டிசபிலிட்டி இருக்குது, டூரேஷன் மெயின்டைன் பண்ண முடியலை அப்படின்னா லிங்க முத்ரா ஜென்ஸுக்கு இதுக்கு தனிப்பட்ட முறையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாங் டைம் நீங்கள் பண்ணனா உங்களுக்கு அதோட ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி நம்மளோட மைண்டை காம் பண்ணதுக்கு லிங்க முத்ரை யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸசிவான ஹீட் பாடியில் இருக்குன்னா அதை பேலன்ஸ் பண்ணி, அதாவது இமோஷனில் வந்து நமக்கு அதிகமாக கோவம் வருது, நம்மளோட பாடியில் நிறைய ஹீட் அதிகமாக இருக்கும், நமக்கு கோவமெல்லாம் வரும். ஸோ உங்கள் மைண்டை காம் பண்ணதுக்கும் லிங்க முத்ரை யூஸ் பண்ணிக்கலாம். இது பண்ண வேண்டிய விதம் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்மளோட ஹேண்டை இப்படி நீங்கள் க்ரோஸ் பண்ணிக்கினா உங்களோட லெஃப்ட்டு தம்பு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இப்படி ஹோல்ட் பண்ணனா இந்த லெஃப்ட்டு தம்பு இருக்குல்ல, லெஃப்ட்டு தம்பு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ நம்மளோட ரைட் ஹேண்டோட இண்டெக்ஸ் ஃபிங்கர் அண்ட் தம் ஃபிங்கர் இப்படி டச் ஆகும். ஸோ இந்த மாதிரி க்ரோஸ் ஆகும். இந்த தம்பு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும், லெஃப்ட் தம்பு இது வந்து ஹோல்ட் ஆகும். ஸோ இந்த லிங்க முத்ரான்னு சொல்கிறது இந்த லிங்க பொசிஷனில் இருக்கும். ஸோ நீங்கள் இப்படி இந்த மாதிரி சென்டரில் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எப்போவுமே நம்ம யோகாவோ எக்ஸசைஸோ ப்ரீத்திங் எக்ஸசைஸோ பிராணாயாமம் எல்லாம் பண்ணும்போது எப்போவுமே நம்மளோட ஸ்பைனல், அதாவது பின்னாடி எலும்பு வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக உட்காரத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த செஸ்ட் கிட்ட இல்லைன்னா கொஞ்சம் லோவர் போர்ஷனை வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக உட்காருங்க. அதுக்கப்புறம் நம்ம மூச்சு எடுத்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே மூச்சு எடுத்து ரிலீஸ் பண்ணும்போது அந்த ப்ரீத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ஒரு 10 to 12 minutes ஒரு டைம் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு 3 times கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இது ரெகுலராக பண்ணதுனால கிடைக்க பெனிஃபிட் நான் சொன்னேன். ஸோ இது வந்து ஒரு முதிரைக்கும் ஒரு மெத்தட் இருக்கும் இல்லையா. ஸோ இந்த முதிரையோட பெனிஃபிட் வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். லாங் டைம் கூட பண்ணிக்கலாம். பட் ஒரு நாளைக்கு இவ்வளோ டைம் பண்ணால் போதும். ஏன்னா அது ஏன் எடுத்து சொல்கிறேன்னா, வெயிட் லாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அதை கண்டினியூஸ் பண்ணக்கூடாது. ஒரு டைம் பீரியட் இருக்குது, அந்த டைம் பீரியடுக்கு மட்டும்தான் நம்ம அது பண்ணணும். இதோடு சேர்த்து நீங்கள் ரெகுலராக சாப்பாடு, நம்மளோட எக்ஸசைஸு, நம்மளோட மைண்டு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளம் இருக்குது. இப்போ ஈடின்னு நான் சொன்னேன் இல்லையா,
சீக்கிரம் டிஸ்சார்ஜ் ஆகிற ப்ராப்ளம் இருக்குது, இல்லை மெனிஸ்ட்ரேஷன் ரெகுலராக இல்லை எனக்கு வந்து கஃப், ஆஸ்மா, வீசிங் அந்த மாதிரி ஆஸ்மா, ப்ராங்கைட்டிஸ் அடிக்கடி இருக்க கஃபுக்கெல்லாம் இந்த லிங்க முத்ரா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இது இன்னும் ஒரு முதிரைக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. அடுத்த வீடியோஸில் அதை நான் சொல்கிறேன். என்னோடய கிளினிக் வந்து வெஸ்ட் சைதாப்பேட் சென்னையில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சைக்காலஜிக்கலான ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, ஓசிடி அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, இல்லைன்னா மென்டலி டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அதாவது மென்டல் டிஸார்டர் இருக்கும், ஸ்கீசோஃபீனியா, ஹிஸ்டீரியா, பைப்போலர் டிஸார்டர் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். நீங்கள் நேராக வர முடியலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நான் ஆன்லைன்லேயே கன்சல்டேஷன் அண்ட் கவுன்சிலிங் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி ADHD இருக்க குழந்தைங்க, பிஹேவியர் டிஸார்டர் இருக்க குழந்தைங்க, அதே மாதிரி டீனேஜ் ஏஜில் அந்த பியூபர்ட்டி ஏஜில் வந்து பசங்களுக்கு வந்து நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அதை மென்டலாகவும் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஃபிசிக்கலாக வர அந்த சேஞ்சஸ்னால அந்த டைமில் ஏதாவது நோட்டீஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த குழந்தைங்கள ஃபோர்ஸ் பண்ணி திட்டுறதோட அவங்களுக்கு ப்ராப்பராக ஒரு கவுன்சிலிங் கொடுத்து நீங்கள் உங்களோட அவங்களுக்கு எக்ஸாக்டாக என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஓப்பனாக அவங்கக்கிட்ட பேசுங்க, ஃப்ரெண்ட்லியாக பேசுங்க. இது நான் சொல்கிறதுக்கு காரணம், நிறைய பசங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல அவங்க வந்து பயப்பட்டோ இல்லைன்னு தயக்கமாகவோ ஒரு சின்ன ப்ராப்ளத்தை பெருசாக காம்ப்ளிகேட் பண்ணிவிட்டு கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சைக்காலஜிக்கலாகவும் ஃபிசிக்கலாகவும் இருக்க ப்ராப்ளத்துக்கு நான் கவுன்சிலிங் அண்ட் கன்சல்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கேன். சப்போஸ் தூரமாக இருந்தேன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே சப்போர்ட்டிங் ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். மோர் டீட்டெயிலுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணும்போது ஹாய்னு போட்டால் ரிப்ளை வராது. நீங்கள் ப்ராப்பராக அட்ரஸ் வேணும்னு மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஃபோன் கன்சல்டேஷன் வேணும்னு மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் கிடைக்கும். ஏன்னா நிறைய மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும்போது நம்ம நார்மலான ஹாய், குட் மார்னிங் அந்த மாதிரி மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ண மாட்டோம். ஏன்னா நிறைய பேர் ஆன்லைன் எடுக்கிறதுக்கு இப்போ சப்போஸ் ஃபிசிக்கலாக வர முடியலைன்னா ஆன்லைனில் எடுத்துக்கலாம் இல்லையா, அப்போது உங்களுக்கு ரெஸ்பாண்ட் கிடைக்கணும்னு தான் நான் இது சொல்கிறேன். அதே மாதிரி ஃபிசிக்கலாக வரணும்னா வெஸ்ட் சைதாப்பேட்டில் என்னோடய கிளினிக் இருக்குது. அக்யூபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் நான் மெயினாக பண்ணுறது வந்து வெயிட் லாஸ், காஸ்மெட்டிக் அக்யூபஞ்சர், அதே மாதிரி சைக்காலஜிக்கலான டிஸார்டருக்கு, STD, அதே மாதிரி இன்ஃபர்டிலிட்டி இந்த மாதிரி கேசஸ்க்கு எல்லாமே நம்ம வந்து காஸ்மெட்டிக் அக்யூபஞ்சரும் நான் பண்ணுறேன். ஸோ இதுக்கு எல்லாமே ட்ரீட்மெண்ட் இருக்குது. மோர் டீட்டெயில்ஸ்க்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.